அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இஞ்சி சாறு வந்து ரொம்ப நல்லது. அதாவது சளியோ கோல்டு இதை சில பேர் என்ன பண்ணுவாங்க, அரைச்சி மேலே ஃப்ரீசரில் வைப்பாங்க. இது வந்து நான் டெய்லி இஞ்சி வந்து செதுக்குவேன். நான் இதுக்கு டீக்காக செதுக்குவேன். அது செதுக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வச்சிட்டிங்கனாக்கா அந்த அங்கே காமிக்கிற பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலரில் பூத்த மாதிரி அதுதான் நஞ்சு, இஞ்சியில் உள்ள நஞ்சு. நம்ம அதே மாதிரி சாறு எடுக்கும் போதும் அதை அரைச்சிட்டு நல்ல ஒரு கிளாஸில் வந்து வடிகட்டில் புழிஞ்சிடணும். புழிஞ்சிட்டு அப்படியே வச்சிடணும். சில்வர் கிளாஸ்லேயே எதில் வைக்கிறீங்களோ, கண்ணாடி கிளாஸ் வைக்கிறீங்களோ வச்சுட்டா கீழே வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அப்படியே ஆடை மாதிரி அப்படியே பார்த்தீங்க. அதுதான் நஞ்சு. அதோடு சேர்த்து குடிக்கக்கூடாது. அது விஷம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலேருந்தே. வெறும் மேலோடு உள்ளது தான் எடுத்து நம்ம இது போட்டு குடிக்கணும். இப்போ நிறைய பேர் டீக்கு என்ன பண்ணுறாங்கனாக்கா அரைச்சி மேலே வைக்கிறாங்க. அது ஏன்னா எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. அந்த நஞ்சு வந்து எடுக்கும் போது பார்த்தா அது இந்த மாதிரி இருக்குது அதில். இதுனாக்கா ஒரு நாளைக்குனா ஓகே, அர்ஜென்ட்டுக்கு நம்ம செதுக்கி வைக்கலாம். இது செதுக்கி வச்சாக்கா இது ஒன்றும் அவ்வளோ பாருங்கள். இது ஒன்றும் அந்த வெள்ளை கலரில் பூக்கலை. நான் மேலே ஃப்ரீசரில் வச்சு மறுநாள் போட்டது. இதான் அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்ல வரேன். அதுக்கு தான் இஞ்சி சாறு எடுத்திங்கனாக்கா இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றி வச்சு கீழே பிறகு தங்கியிருக்கு. அதை விட்டுட்டு மேலோடு உள்ளது மட்டும் தான் எடுத்து குழந்தைங்களுக்கோ உங்களுக்கோ குடிக்கணும். நல்ல தேன் கலக்கி குடிச்சிங்கன்னா சளிக்கு நல்லது. உப்பு சர்க்கரையும் போடலாம். நான் டேட்ஸ் ஹனி கொஞ்சம் சேர்த்தேன். இதே வயிற்றில் பூச்சி இருந்துச்சுனாக்கா வேப்பிலை சேர்த்து அரைச்சிங்க. சும்மா ஒரு 10 பீஸ் மாதிரி வேப்பிலை சேர்த்து அரைச்சிங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் குழந்தைங்க வச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. நெக்ஸ்ட்டு குறிப்பில் சந்திக்கலாம். பாய்.